குட் ஈவினிங் சாம்பியன்ஸ், வெல்கம் டு கேட் ஜோன் கோயம்புத்தூர். மைசெல்ஃப் அழகேசன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியலிருந்து ஃபார்முலா சார்ட் மைக்ரோ லேர்னிங் மூலமாக தின் சிலிண்டர்லேருந்து 10 இம்பார்ட்டன்ஸ் ஃபார்முலா வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாட் இஸ் இன் பை தின் சிலிண்டர் அப்படின்னா, தின் சிலிண்டர் அண்ட் திக் சிலிண்டர் ரெண்டுமே வந்து எப்படி கிளாஸிஃபை பண்ணுறாங்க பிரிக்கிறாங்க அப்படின்னா, திக்னஸ் டு டயாமீட்டர் ரேஷியோ வச்சு தான் பிரிக்கிறாங்க. ஸோ அந்த திக்னஸ் டு டயாமீட்டர் ரேஷியோ தின் சிலிண்டருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1/20 டைம்ஸாக இருக்கும். அதே வந்து திக் சிலிண்டருக்கு வந்து திக்னஸ் டு டயாமீட்டர் ரேஷியோ வந்து கிரேட்டர் தென் 1/20 டைம்ஸாக இருக்கும். ஸோ இதை ரெண்டு வச்சு தான் நம்ம வந்து சிலிண்டர் வந்து திக்காங்கிறத வகைப்படுத்த போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வாட் ஆர் தி ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஆக்டிங் ஆன் தின் சிலிண்டர். ஒரு தின் சிலிண்டர்னால் என்ன வகையான ஸ்ட்ரெஸ் ஆக்ட் ஆகுதுன்னா மொத்தம் 4 வகையான ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஹூப் ஸ்ட்ரெஸ் அல்லது சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு. இது வந்து சிக்மா சி அப்படின்னு சொல்லலாம். இதோட ஃபார்முலா வந்து PD/2 டைம்ஸ் ஆஃப் திக்னஸ். Pனா ப்ரெஷரு, Dனா டயாமீட்டர், Tனா திக்னஸ். ஸோ PD/2T மூலமாக இந்த ஃபார்முலா தான் வந்து ஹூப் ஸ்ட்ரெஸ் அல்லது சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸோட ஃபார்முலா. அடுத்தது லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ்ஸோட ஃபார்முலா சிக்மா சஃபிக்ஸ் எல்னு சொல்லலாம். இதோட ஃபார்முலா PD/4T. ஸோ இதுக்கு நம்ம ரிலேஷன்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா, சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸில் பாதி தான் வந்து என்ன இருக்குன்னா லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ் இருக்குது, அல்லது சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெஸ் வந்து லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ் வந்து ஆஃப் ஆஃப் தி சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 100 இருந்துச்சு அப்படின்னா லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு வந்து வேல்யூ வந்து 50 கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சியர் ஸ்ட்ரெஸ்ஸோட ஃபார்முலா வந்து PD/80. ஸோ இருக்கிறதுலே வந்து லீஸ்ட் அமௌண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் எதுன்னு பார்த்தோமா சியர் ஸ்ட்ரெஸ் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த ஹூப் ஸ்ட்ரெஸ்ஸும் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோமா டென்சைல் நேச்சராக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இருக்கக்கூடியது ரேடியல் ஸ்ட்ரெஸ்ஸு. ரேடியல் ஸ்ட்ரெஸ் ஃபார் தின் சிலிண்டர் கண்டிப்பாக 0, அது ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் ரேடியல் ஸ்ட்ரெஸ் என்ன நேச்சராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப்ரஸிவ் நேச்சராக இருக்கும். ஆனால் வேல்யூ வந்து 0 அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன ஸ்ட்ரெஸ் இருக்குதுன்னு பார்த்தோம். ஹூப் ஸ்ட்ரெஸ் இருக்குது, லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ் இருக்குது, சியர் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ரேடியல் ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஹூப் ஸ்ட்ரெஸ்ஸோட ஃபார்முலா PD/2T, லாங்கிடியூடினல் PD/4T, சியர் வந்து PD/80. லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்குன்னா ஆஃப் ஆஃப் தி சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெஸ்ஸும் ஹூப் ஸ்ட்ரெஸ்ஸும் டென்சைல் நேச்சரில் இருக்கும். ரேடியல் ஸ்ட்ரெஸ் வந்து 0, ஆனால் கம்ப்ரஷன் நேச்சரில் இருக்கும். இருக்கிறதில் லீஸ்ட் அமௌண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் என்னென்னா சியர் ஸ்ட்ரெஸ். இதுதான் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக்டிங் ஆன் தின் சிலிண்டர். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, இதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயின் பார்க்க போகிறோம். என்னென்ன ஸ்ட்ரெயின் இருக்குன்னா ஹூப் ஸ்ட்ரெயின் இருக்குது, லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின் இருக்குது, வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் இருக்குது. ஹூப் ஸ்ட்ரெயின் வந்து எப்சிலான் சஃபிக்ஸ் C அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதோட ஃபார்முலா வந்து PD/4TE 2 - μ. ஸோ PD/4TE 2 - μங்கிறது தான் ஹூப் ஸ்ட்ரெயினோட ஃபார்முலா அல்லது சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயினோட ஃபார்முலா. அடுத்தது இந்த ஹூப் ஸ்ட்ரெயின் எது பொறுத்து இருக்குன்னா இட்ஸ் டினோட்டட் தட் சேஞ்ச் இன் டயாமீட்டர் பை ஒரிஜினல் டயாமீட்டர். ஸோ ஹூப் ஸ்ட்ரெயின்னா சேஞ்ச் இன் டயாமீட்டர் பை ஒரிஜினல் டயாமீட்டர். அதோட ஃபார்முலா வந்து PD/4TE 2 - μ. அடுத்தது லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின்ங்கிறது எதை சொல்கிறாங்கன்னா, லாங்கிடியூடினல் ஆக்சிஸில் ஒரு சிலிண்ட்ரிக்கல் செல் இருக்குன்னா அதோட லாங்கிடியூடினல் ஆக்சிஸில் என்ன இருக்குன்னா லென்த் இருக்கும். அப்போ சேஞ்ச் இன் லென்த் பை ஒரிஜினல் லென்த்து தான் வந்து லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின். ஸோ அதோட ஃபார்முலா அகைன் PD/4T தான் 1 - 2 டைம்ஸ் ஆஃப் μ. ஸோ அந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற டேர்ம் மட்டும் மாற்றிருக்கிறோம். இங்கே வந்து ஹூப் ஸ்ட்ரெயின் அப்படின்னா 2 - μ, லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின் அப்படின்னா 1 - 2 டைம்ஸ் ஆஃப் μ. μங்கிறது பாய்சன் ரேஷியோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் எப்படி இருக்கும் அப்படின்னா சேஞ்ச் இன் வால்யூம் பை ஒரிஜினல் வால்யூம் தான் வந்து வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின். சிலிண்ட்ரிக்கல் செல்லில் வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் எப்படி இருக்குன்னா 2 டைம்ஸ் ஆஃப் சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயின் ப்ளஸ் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின். 2 டைம்ஸ் ஆஃப் சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயின் ப்ளஸ் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின். இதை கண்டுபிடிச்ச சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயினை 2ஆல் மல்டிப்ளை பண்ணி அதை கூட லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் கிடைக்கும். இதோட ஃபார்முலா என்னென்னா PD/4TE 5 - 4 μ அப்படின்னு கிடைக்கும். ஸோ அந்த ஃபார்முலாவில் 2 டைம்ஸ் ஆஃப் சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயின் ப்ளஸ் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயினில் இந்த லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயினோட ஃபார்முலாவையும் சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயின் ஃபார்முலாவையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஃபைனலாக கிடைக்கக்கூடிய ஆன்சர் எப்படி இருக்குன்னா PD/4TE 5 - 4 μ கிடைக்கும். அடுத்தது வாட் இஸ் த ரேஷியோ ஆஃப் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின் டு வால்யூமெட்ரிக் ஸ்ட்ரெயின் அப்படின்னு கேட்டிருந்தாங்களா, அதோட ஃபார்முலா. அடுத்தது ரேஷியோ ஆஃப் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின் டு சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயின் ரெண்டோட ஸ்ட்ரெயின் அப்படின்னு கேட்டாங்களா, நம்மளுக்கு PD/4Tங்கிற டைம் முழுசாக போயிடும். ஸோ மீதி இருக்கிறது என்ன இருக்குன்னா இங்கே வந்து 1 - 2 μ இருக்கும். அதாவது μங்கிறது பாய்சன் ரேஷியோ 1/mனு வச்சுக்கலாம். அங்கே வந்து 2 - μ இருக்கும். μங்கிறது பாய்சன் ரேஷியோ 1/mனு வச்சுக்கிட்டால் நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் வந்து 2m - 1 m - 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ ரேஷியோ ஆஃப் லாங்கிடியூடினல் ஸ்ட்ரெயின் டு சர்க்கம்ஃபரன்ஷியல் ஸ்ட்ரெயின் இன் டைம்ஸ் ஆஃப் பாய்சன் ரேஷியோ சொல்லுங்கள் அப்படின்னா 2m - 1 m - 2. ஸோ இந்த செஷன் மூலமாக தின் சிலிண்டர்லேருந்து 10 இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் அண்ட் ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டோம். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.